ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சாய் கிருத்திக் சேனல். இன்றைக்கி நம்ம இந்த Phillips Power Pro வேக்யூம் கிளீனரோட ரிவ்யூ மற்றும் டெமோ தான் பார்க்க போகிறோம். வேக்யூம் கிளீனரில் பார்த்திங்கன்னா நிறைய டைப் ஆஃப் வேக்யூம் கிளீனர்ஸ் இருக்குது. கேனிஸ்டர், ஹேண்ட் ஹெல்டு, ஸ்டிக் வேக்யூம் கிளீனர், அப்ரைட் வேக்யூம் கிளீனர், ரோபோட்டிக் வேக்யூம் கிளீனர் வரைக்கும் இருக்குது. இந்த டைப் பார்த்திங்கன்னா கேனிஸ்டர் வேக்யூம் கிளீனர். இதோட ப்ரைஸ் வந்து ரொம்ப அஃபோர்டபுளாக இருந்ததுனால தான் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம். இதோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். வேக்யூம் கிளீனரில் பார்த்தீங்கன்னா வெட் அண்ட் ட்ரை வேக்யூம் கிளீனர்னு 2 டைப்ஸ் இருக்குது. இது வெட் வேக்யூம் கிளீனர் தான். ஈரமான இதெல்லாம் இதை வச்சு க்ளீன் பண்ண முடியாது, தூசி இதெல்லாம் மட்டும்தான் க்ளீன் பண்ண முடியும். இதோட சக்ஷன் பவர் பார்த்தீங்கன்னா 370 வாட்ஸ். நீங்கள் எப்பயுமே வேக்யூம் கிளீனர் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஹையரான சக்ஷன் பவர் உள்ளதாக பார்த்து சூஸ் பண்ணுங்கள். வாங்க இதோட ஒவ்வொரு ஃபீச்சர்ஸாக பார்க்கலாம். இந்த கேனிஸ்டர் வேக்யூம் கிளீனர் பேக்லெஸ் டைப்பு, பேகு கிடையாது. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் தான் நம்ம டஸ்ட் எல்லாமே கலெக்ட் ஆகும். இதனால் ஈஸியாக அதை வந்து டிஸ்கார்ட் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி. பேக் வேக்யூம் கிளீனர்னால் அதுக்கு தனியாக செப்பரேட்டாக பேக்ஸ் வாங்கணும். அந்த பிரச்சனை இதில் கிடையவே கிடையாது. இதோட வெயிட் பார்த்திங்கன்னா 4.5 kgs. ரொம்ப சின்ன ஸ்பேஸை தான் ஆக்குபை பண்ணும். ஈஸியாக நம்ம எந்த இடத்துலனாலும் ஸ்டோர் பண்ணிக்க முடியும். இதோட மெயின் பாடியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் இருக்குது, இந்த ஸ்பாஞ்சு. இதை வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக க்ளீன் பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் எந்த கெமிக்கலுமே இல்லாமல் ரன்னிங் டேப் வாட்டரில் காமிச்சு ஒரு ஸ்க்வீஸ் பண்ணி எடுத்து நிழல்லே காய வச்சுட்டு திரும்ப செட் பண்ணி மாட்டிடலாம். ரொம்ப ஈஸியாக இந்த வேக்யூம் கிளீனரோட பார்ட்ஸ் எல்லாத்தையுமே அசம்பிள் பண்ண முடியும். இந்த வேக்யூம் கிளீனரை எப்படி பார்ட்ஸ் எல்லாத்தையும் செட் பண்ணணும், எப்படி க்ளீன் பண்ணணும் எல்லாத்தையுமே நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். மிஸ் பண்ணாமல் கடைசி வர பாருங்கள். இந்த மெயின் பாடியில் பார்த்திங்கன்னா 2 சைடும் 2 பெரிய வீல்ஸ் இருக்குது. இதனால் ஈஸியாக ஒரு பிளேஸ்லேருந்து இன்னொரு பிளேஸ்க்கு நம்ம க்ளீன் பண்ணும் போது எடுத்துகிட்டு போக முடியும். அது மட்டும் இல்லாமல் கீழே பார்த்திங்கன்னா ஒரு 360 டிகிரி ரோல் ஆகிற மாதிரி ஒரு வீலும் இருக்குது. ஒரு ரூமில் இருந்து இன்னொரு ரூமுக்கு, இல்லைன்னா ஒரு சோஃபா க்ளீன் பண்ணுறீங்க, இல்லை கார்பெட் க்ளீன் பண்ணுறீங்கன்னா ஈஸியாக மூவ் ஆகி வந்துகிட்டே இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா இது பவர் ஆன் ஆஃப் பட்டன். இது வந்து கார்டுக்குள்ள பட்டன். ஒயர், இந்த ஒயரோட லென்த் பார்த்தீங்கன்னா 6 மீட்டர்ஸ் லென்த் இருக்குது. அதனால் நம்ம எந்த இடத்துல இருந்தும் ப்ளக் பாயிண்ட் போட்டுக்கிட்டு ஈஸியாக க்ளீன் பண்ண முடியுது. அது மட்டும் இல்லாமல் அந்த வயரோட வைண்டப்பும் ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகுது. இந்த ஃப்ளெக்சிபிள் ஹோஸை வந்து இந்த மெயின் பாடியோட அட்டாச் பண்ணிக்கிறோம். இதில் 3 செக்ஷன் பவர்ஸ் இருக்குது. ஒன்று வந்து சோஃபா, அப்புறம் தரை க்ளீன் பண்ணுறதுக்கு, கார்பெட் க்ளீன் பண்ணுறதுக்குன்னு தனித்தனியாக இருக்குது. இந்த ப்ரஷ்ஷு வந்து பார்த்திங்கன்னா கார்னர்ஸு, அதுக்கப்புறம் பேஸ் போர்டு, இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது. இந்த எக்ஸ்டென்ஷன் பைப் பார்த்திங்கன்னா தள்ளி இருக்கிறது, தூரமாக இருக்கிறது, ஒட்டடை கூட இதை வச்சு எடுக்க முடியும். இதோட தான் நம்ம ஒவ்வொரு அட்டாச்மெண்ட்டையும் அட்டாச் பண்ண போகிறோம். இதில் 2 ப்ரஷஸ் வருது. இது வந்து 360 டிகிரிஸ் ரோல் ஆகிற மாதிரி ப்ரஷஸ்ஸு. இந்த ப்ரஷ் வந்து பார்த்திங்கன்னா தரையும் கார்பெட், சோஃபா இது எல்லாமே க்ளீன் பண்ணும். இன்னொரு ப்ரஷ் பார்த்திங்கன்னா ஃபர்ரு உள்ள கார்பெட்ஸ் க்ளீன் பண்ணுறதுக்குன்னு டர்போ ப்ரஷ்னு தனியாக ஒன்று கொடுத்துருக்காங்க. பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப டஸ்டான ஏரியாவில் தான் இருக்குது. அதனால் ரொம்ப டஸ்ட் அக்யூமுலேட் ஆகும். வாங்க நான் இப்போ இந்த ஃபேப்ரிக் சோஃபாவை எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி வேக்யூம் கிளீனர் அவசியம்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவசியம்தான். யாருக்கெல்லான்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ஃபேப்ரிக் சோஃபா, இல்லாட்டினா மேட்ரஸ், இல்லை டைனிங் டேபிளோட சேர்ஸ் வந்து ஃபேப்ரிக் சேர்ஸு, அதுக்கப்புறம்
கார்பெட் உங்கள் வீட்டில் இருக்குது, இல்லைன்னா உங்கள் வீடு இருக்கிறது வந்து டஸ்ட் ப்ரோன் ஏரியாவாக இருக்குது, இல்லை உங்கள் வீட்டில் டாக்ஸு இல்லாட்டினா பூனை அது மாதிரி ஏதாவது பெட்டு வச்சுருக்கீங்க, இல்லைன்னா டஸ்ட் அலர்ஜி உங்களுக்கு இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக வேக்யூம் கிளீனர் வாங்கிக்கலாம். பாருங்கள், இதில் வந்து நான் இப்போது அந்த ப்ரஷ்ஷை அட்டாச் பண்ணிட்டு சோஃபா க்ளீன் பண்ணி காட்டுறேன். ரொம்ப ஈஸியாக எல்லா சோஃபாவில் உள்ள அழுக்கும் ஈஸியாக டஸ்ட்டு, அவ்வளோ டஸ்ட்டு செட் ஆகிருக்கும், நம்மளுக்கு தெரியாது. நான் இந்த இது முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கேனிஸ்டரை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், எவ்வளோ டஸ்ட்டு சேர்ந்துருக்குன்னு பாருங்கள். இந்த ப்ரஷ் பார்த்திங்கன்னா 360 டிகிரிஸ்க்கு ரோல் ஆகிறதுனால ஈஸியாக சோஃபாவில் பின்னாடி முன்னாடி நல்லா ரோல் ஆகி க்ளீனாக எல்லா டஸ்ட்டையும் கேட்ச் பண்ணிடும். இப்போ நான் தனியாக சோஃபாவில் உள்ள அந்த பில்லோஸ் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிக்கிறேன். நான் சும்மா வச்சு எடுக்கிற மாதிரி இருக்கும், நான் உங்களுக்காக ஃபாஸ்ட்டாக போட்டு காமிச்சிருக்கேன். ஆனால் ரொம்ப சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. ஒரு பெட்ஷீட்டோ இல்லாட்டினா ஒரு ஸ்க்ரீன் கிளாத்தோ நம்ம வாஷ் பண்ணிட்டு போட்டோன்னா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குமோ அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நம்ம வேக்யூம் போட்டு முடித்தோன்னே இருக்கும். இந்த ப்ரஷ்ஷை வச்சு பார்த்திங்கன்னா கார்னர்ஸ் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிக்க போகிறேன். அவ்வளோ டஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். இது எப்படி இதோட சக்ஷன் பவர் டஸ்ட் எல்லாத்தையுமே சக் பண்ணுதுன்னு பாருங்கள். இப்போது இந்த எக்ஸ்டென்ஷனை மாற்றிக்கிட்டு சோஃபா அந்த ஓரத்துல எல்லாம் கார்னர்ஸ் எல்லாத்துலேயும் அவ்வளோ டஸ்ட்டு சேர்ந்துருக்கும், அதையும் க்ளீன் பண்ணிக்க போகிறேன். இதை வச்சு இப்போ நான் தரையில் உள்ள தூசியை ஒரு தடவை க்ளீன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு தடவை ஸ்வைப் பண்ணோனையுமே எல்லா தூசியும் போயிடுச்சு. இதை வச்சு நீங்கள் மாப் பண்ணிவிட்டு வேக்யூம் பண்ணிவிட்டு நீங்கள் வீடை மாப் பண்ணி பாருங்கள், அவ்வளோ க்ளீனாக இருக்கும். இந்த டர்போ ப்ரஷ் வச்சு எப்படி கார்பெட் க்ளீன் பண்ணலாம், அதுக்கப்புறம் வேக்யூம் கிளீனர் வச்சு வேறு என்னெல்லாம் க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் காமிச்சிருக்கேன், அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சோஃபா மட்டும் க்ளீன் பண்ணதில் இவ்வளோ டஸ்ட்